டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியில் 5204 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் 2011 மாடலுங்க. TN 32 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி 6000 சில்லரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. பிடிஓவில் 540 பிடிஓ வந்துடும் மற்றும் எக்கானமி பிடிஓ ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங், பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டாப் அண்ட் பெட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே இப்போ பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி வச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5204 2011 மாடல் TN 32 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. இந்த வண்டியோட விலை ஓனர் தரப்புலேருந்து 3,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,45,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் அரியலூர் மாவட்டத்தில் வரதராஜன்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியெல்லாம் 5204 வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.